கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எரேமியா 39 அதிகாரம் 18 வசனம். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் தம்மை விசுவாசிக்கிறவர்களை நிச்சயமாகவே காப்பாற்றுவார் என்பதே. கர்த்தருடைய தீர்க்கதரிசியான எரேமியா யூதேயா தேசத்துக்கு சம்பவிக்க போகிறவைகளை ஒரு புஸ்தக சுருளில் எழுதி வாசிக்கும்படி செய்தான். யோயாக்கிம் என்ற ராஜா அந்த புஸ்தக சுருளை சுட்டெரித்து போட்டான். கர்த்தர் எரேமியாவினிடத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் நிச்சயமாகவே நடக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு முறை புஸ்தக சுருளில் தீர்க்க தரிசனங்களை எழுதும்படியாக சொன்னார். எகிப்தின் பார்வோனின் ஆதரவு யூதேயாவிற்கு இருந்தாலும் மறுபடியுமாக பாபிலோன் ராஜா திரும்ப வந்து யூதேயா தேசத்தை கைப்பற்றுவான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எரேமியாவிற்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், யூதேயா முழுவதும் சிறைப்பிடிக்கப்பட்டாலும் சுட்டெரிக்கப்பட்டாலும் நீயோ தப்புவிக்கப்படுவாய். அது மட்டுமல்லாது ஏபேத் மெலேக்கு என்பவனும் என்னிடத்தில் விசுவாசமாயிருந்து என்னுடைய தீர்க்கதரிசியான உன்னை காப்பாற்றினபடியால் அந்நாளிலே அவனை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்புக் கொடுக்கப்படுவதும் இல்லை என்று கர்த்தர் சொன்னார். பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை மறந்து போகாமல் தம்முடையவர்களை காப்பாற்றி ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை விசுவாசிக்கிறவர்களை நீர் கைவிடாமல் காப்பாற்றுகிறீர். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்களிடத்திலும் நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.